மேசி பட்டாசு வெடிக்கிறாங்க. ஐயோ மேசி பட்டாசு வெடிக்கிறாங்க. ஒளிஞ்சிக்கோ. நான் ஒளிஞ்சிக்கிறேன்ப்பா. எனக்கு பயமா இருக்கு பட்டாசுப்பா. நான் இங்கே ஒளிஞ்சிக்கிறேன். நீங்க ஓடி போற. நீ அங்கே ஒளிஞ்சிக்கிறியா? ஓகே, நீ அங்கே ஒளிஞ்சிக்கோ, நான் இங்கே ஒளிஞ்சிக்கிறேன். சரியா? பயப்படியா? பயமா இருக்கு. ஓம் கிரீம் காளி சூலி. பரவா பயப்படவா? வா அம்மாக்கு பரவா. வா அம்மா வரியா? அம்மா வரியா? சரி வா வா போலாம். வா அம்மா கொடுப்பா. பயப்படக்கூடாது. பட்டாசு தான் பயப்படலாமா? எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள்? சின்ன பட்டாசு போய் பயப்படுங்க. வாங்க போலாம். கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கு. ஆமா எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள்? சின்ன பட்டாசு போய் பயப்படுங்க. வாங்க போலாம். மாடி போய் ஒழிஞ்சிக்கலாம். வா நான் என்ன சொல்கிறேன். வா பயப்படாது. வா வா வரமாட்டியா? வரமாட்டியா? சரி நான் போய் எனக்கு பயமா இருக்கு. நான் மாடி ஒழிஞ்சிக்கப்பா. நீ வந்தாதான் கிடைக்கும். ஆமா, இங்க இருந்தா தனியா ஒரு வீடு சொல்ல மாட்டேன். சொல்லனா தோட்டக்கார கிழவனா இருந்தாலும் பேத்தி இருக்காங்க. அவங்களே இங்க இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? அவங்க இதுக்குள்ள மட்டும் தானே இருப்பாங்க, அதுக்குள்ள போக மாட்டாங்கல்ல. நாம போவோம். மாப்பிள்ள மாத்தா நீ வேணா பாரு. எனக்கு பயமா இருக்கு. நான் மாடி ஒழிஞ்சிக்கப்பா. நீ வந்தாதான் கிடைக்கும். நான் போயிட்டேன். மாப்பிள்ள இவ்வளவு பயம் உள்ளவன் ஏன் தனியா வேலைக்கு? மாப்பிள்ளைய காணா? மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பு வச்சுட்டாடா. ஆப்பு என்ன தனியா விட்டு போயிட்டானே, நான் எப்படி வெளியே போ? இதான் உனக்கு சேஃப்டியா? இங்கே தானே உங்களுக்கு சேஃப்டியா? இங்கே தான் போறியா? மாடியில் இருக்காக்கா? மாடியில் இருக்காக்கா? வரல போ. சரி நான் போட்டா? நீ கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிற. இப்போ என்னையே பாருன்னா என்ன அர்த்தம்? என்னையும் மேலே ஓடி விட மாட்டேங்கிற. சரி போ.